உணவே மருந்து. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம உடம்ப நாம தான் ஆரோக்கியமாக பாதுகாக்கணும். அதுக்கு இயற்கையாக நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய இந்த கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல லவங்கம் ஒரு 4லேருந்து 5. இந்த லவங்கத்தில் நிறைய விட்டமின் சி, கே, அப்புறம் விட்டமின் இ இதில் நிறையவே இருக்குது. இது தினம் தினம் உணவில் நம்ம அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. அடுத்து மிளகு 1/2 டீஸ்பூன். நமக்கு ஏதாவது நோய் தொற்று ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எதிர்த்து போராடுறதுக்கு இந்த மிளகு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து சீரகம் 1/2 டீஸ்பூன். இதில் நார் சத்து, இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பட்டை ஒரு 4 துண்டு. இது ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா இடிச்சுக்கலாம். நாம் வீட்லேயே தினம் தினம் சமைக்கும் போதே இந்த பொருளெலாம் சேர்த்து சமைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்மளுக்கு தேவையான விட்டமின் சி, ஃபைபர் இதெல்லாம் இந்த பொருள்களில் நிறையவே இருக்குது. நம்ம இடித்து வச்ச பொடியை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து இஞ்சி ஒரு 2 இன்ச் அளவு. இஞ்சியில் நான் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்வாங்க. அதாவது சுவாச பிரச்சனைக்கெலாம் கூடவே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா இடித்து அதே பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கலாம். அடுத்து கற்பூரவள்ளி இலை சேர்க்குறேன். இது தொண்டை புண், அதுக்கப்புறம் நமக்கு ட்ரை காஃப் ஏதாவது இருந்துச்சுனாலும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் 400 ml போல் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன். மஞ்சள் தூளுக்கு இயற்கையாகவே ஒரு அருமையான கிருமி நாசினி. இது நம்ம டெய்லி நம்ம வீட்டில் சமைக்கும் போதே மஞ்சள் தூள் ரொம்ப அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ தண்ணி பாதி சுண்டுற அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஃபில்டர் பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை கண்டிப்பாக குடிங்க. அப்போ தான் இதோட முழு பலன் நமக்கு நல்லாவே கிடைக்கும். இதில் தேன் அப்படி இல்லைன்னா வெல்லம் கலந்து குடிங்க, ரொம்ப நல்லது. சர்க்கரை கண்டிப்பாக சேர்த்துக்க வேண்டாம். இந்த மேஜிக் ட்ரிங்க்கை அவசியம் செஞ்சு குடிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். தேங்க்யூ.